என்ன பிரச்சனை உனக்கு? சிரிக்காத. இப்போ எதுக்கு அழுகுற? சொல்லு, காரணத்தை சொல்லு. எதுக்கு அழுகுற? புதுசு புதுசாக என்ன கொண்டு வந்தாங்க? நம்ம வீட்டில் இருக்கிறது தானே கொண்டு போகணும். என்னடி பழைய திங்கிறக்கு வச்சு கொடுத்தாங்க? ஆரஞ்சு, மாம்பழம், வாழைப்பழம்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதான் ஸ்கூலுக்கு கொண்டு வர சொன்னாங்களா? முறுக்குலாம் கொண்டு போகக்கூடாதாம்மா? முறுக்குலாம் கொண்டு போகக்கூடாது. பழைய நாக்ஸ் எங்கே வச்சு கொடுத்தேன்? நான் எங்கடி போனேன் இன்னைக்கு? வாங்கிட்டு வரேன். அம்மா சீட்டுக்கு தானே போனேன். அரணாங்க போன நான் வாங்கிட்டு வரேன். நாளைக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்றேன்னு. நான் வாங்கி தரேன். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நாளைக்கு வாங்கிட்டு வரேன். நீ அழுகாம சொன்னா தான் வாங்கிட்டு வருவேன். டெய்லி தானே வாங்கி கொடுக்குறேன். டைரி மில்க்லாம் வாங்கி கொடுத்தேன்னு. வாங்கி கொடுத்தாதான் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் திண்டறியே. வச்சிருக்க வேண்டியதானே? சரி, இதெல்லாம் என்னது? சரி, அதை விட திங்கிறக்கு விஷயத்தை விட இது சார்பினார் எங்க? பெஞ்செல்லாம் கொண்டு வந்துட்டா. சாப்பினார் எங்க? அப்புறம் எப்படி கால் முளைச்சி ஸ்கூல்ல இருந்துக்குச்சா? சாப்பினா ஸ்கூல்லே இருந்துக்குச்சா வீட்டுக்கு வராம? யாருமே எடுக்கல. சாமண்டி பாக்ஸ்ல வச்சிருந்த சாப்பினார் எங்க? எங்க காணாம போச்சு? அதை கேட்டதுக்கு நீ அப்படியே திங்கிற ஒழுங்கா கொடுத்து விடுறேன்னு சொல்லி அழுகுறியே.